கம்மியான முன்பணம் கொடுத்து இஎம்ஐல ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணுமா? அப்ப நம்ம ஆனந்தா ஸ்டோர்ஸ்க்கு வாங்க. நம்ம கிட்ட 20 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டியோட சாம்சங் ஃப்ரிட்ஜும் 10 இயர் கம்ப்ரஸர் வாரண்டியோட ஹையர் அண்ட் எல்ஜி ஃப்ரிட்ஜும் கொடுக்குறோம். இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாமே சிங்கிள் அண்ட் டபுள் டோர்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் கிளம்பி ஆனந்தா ஸ்டோர்ஸ்க்கு வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.